இதெல்லாம் வந்து செய்துன்னு இருக்கேன் அப்படின்ட்டு அவங்க எல்லாத்தையும் மனசுல போட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, குழப்பி இல்லையா, உடல்ல வந்து அதனுடைய சில பேருக்கு ஸ்ட்ரோக் அடிக்கிறது இதெல்லாமே உண்டு இல்லையா. சில எந்த பேர் அளவுக்கு தற்கொலை கூட பண்ணிக்குவாங்க மாதாஜி. தற்கொலை அப்படின்னா தற்கொலை பண்ணிக்குவாங்க. அது ஏன்னா அங்க அவங்களுக்கு தெய்வீக நம்பிக்கை மீது இருக்கக்கூடிய சோ அத வந்து அவங்கதான் அதனுடைய சொல்யூஷனே கண்டுபிடிக்கிற மாதிரியும், நான் தான் இதை ஹேண்டில் பண்றேன். அங்கே ரஜோகுணத்தினுடைய இயல்பா வந்து நிறைய இருக்கும் இல்லையா. சில பேருக்கு வந்து தான் எதிர்பார்த்தபடி நடக்காதப்போ இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வரும். அவங்க ஒரு பிளான் பண்ணிருப்பாங்க, அந்த பிளான் பிரகாரம் எல்லாம் பட்டுன்னு ஆயிடணும், அதுதான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுடைய நேச்சர் கொஞ்சம் இந்த மாதிரிதான் இருக்கும். அப்ப அதையும் வந்து அந்த வந்து அதனுடைய இழப்போ இல்ல அவங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணபடி நடக்காமல் போனாலோ அவங்களுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. கோபம் இதெல்லாம் வெளிப்படும் இல்லையா. சோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள், அதாவது வெவ்வேறு விதமான விளைவுகளை தான் நம்ம பார்ப்போம். ஒரே மாதிரி விளைவு கிடையாது. ஆனா ஒரு சூழ்நிலை வந்து எதிர்கொள்ள முடியாது, இனிமே இதுக்கு மேல நம்மளால தாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் வருது இல்லையா. அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து விட்டால் உடைந்து போகக்கூடிய தன்மை தான் வந்து, அதாவது அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ன்னா அழுத்தம் இல்லையா, மன அழுத்தம் என்று சொல்லப்படுகின்றது. மனசு இதுக்கு மேல எதையுமே ஏத்துக்காதுப்பா, போரும் அப்படின்னு. ஒரு மரண படிக்கல இருக்கக்கூடியவங்களுடைய நிலை கூட இந்த மாதிரிதான் இருக்கும். சோ ஏன்னா போரும், இனிமே எதுவும் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு ரொம்பவுமே கான்சியஸா அந்த இது என்னுடைய இந்த மாமியாருடைய மரண படுக்கையில இருந்து நான் பார்த்திருக்கேன் தான் நான். எஸ், ஷீ டசன்ட் வாண்ட், நோ, யாரும் டச் பண்ண வேண்டாம், எதுவும் பேச வேண்டாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுக்கு மேல, ஏன்னா வலி, அந்த வலியை வந்து எவ்வளவு நீங்க பெயின் கில்லர்ஸ் போட்டா கூட அந்த வலியை வந்து எடுக்க முடியல. ஸோ அந்த வலி இருந்துட்டு தான் இருந்திருந்து பேச முடியாது, சாப்பிட முடியாது, இப்படிப்பட்ட இது. அப்போ அந்த இனிமே நம்ம வந்து இருக்க போறது கிடையாது அப்படிங்கிற அந்த ஒரு மனசு வரும் இல்லையா. ஸோ திஸ் அதாவது நியர் டெத் அப்படி நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அடுத்தவங்க அதாவது என்ன மாதிரி ஆறாங்கன்றத வந்து சில சமயங்களை நமக்கும் இதை பார்க்கக்கூடிய தன்மை, அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கலாம். ஆனா இப்ப நான் அந்த சூழ்நிலையை பார்த்ததுனால சொல்றேன், இன்னைக்கு இதுக்கு மேல என்னால எதுவுமே தாங்க முடியாது அப்படிங்கிறது. அப்போ ஃபுல்லாவே நம்ம எல்லாத்தையுமே வந்து விட்டுற வேண்டியதுதான், இன்னைக்கு மேல ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு போயிடும் இல்லையா. சில பேர் பக்தியை நோக்கி செல்வார்கள், சில பேர் வந்து எதுவுமே இல்லாத வெற்றிடத்தை நோக்கி செல்லக்கூடிய மனசு இல்லையா, அவ்வளவுதான் விட்டுறது. இறுதியில கடவுளை கூட நினைக்காத ஒரு மனநிலையை தான் அவங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால்தான் பயிற்சி செய்யணும் நம்ம. ஸோ வென் யூ பிராக்டிஸ் தென் ஒன்லி நம்ம அவனுடைய, அதாவது நம்முடைய ஆசையை வந்து நம்ம மடைமாற்றி வந்து நம்ம பக்தியின் தரப்புல இட்டு செல்ல முடியும், பக்குவம் அடைய முடியும். இல்லைன்னா நமக்கு அது ஸ்ட்ரெஸ்ஸாவே தான் இருக்கும். ஸ்ட்ரெஸ் பக்தியில போறவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது, பழக பழக. அடுத்தனா ஒரு நியோஃபைட் டிவோட்டிக்கு இருக்கும்னு நான் சொல்லல, இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்காதுன்னு நான் சொல்லல. ஸ்ட்ரெஸ் வந்து பழக பழக, அதாவது சாதன பக்தியை வந்து நம்ம பழக பழக இந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம பேலன்ஸா எடுத்துட்டு போகிறதுக்கான பக்குவத்தை நாம வளர்த்து போகணும். ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காதுன்னு நம்ம சொல்லவே முடியாது, ஸ்ட்ரெஸ் கண்டிப்பா இருக்கும். ஸோ இனிமே எப்படி பண்றது, என்ன செய்யறது, வழி தெரியல இல்லையா. அப்படிப்பட்ட நிலையில வந்து நம்ம என்ன நிலைக்கு போய் நிற்போம் அதுவும் தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நாம் நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில பார்த்திருக்கோம் இல்லையா. பிள்ளைகளுடைய வாழ்க்கை பற்றி நடக்கும் பொழுது, சில பேருக்கு திருமணம் ஆன பிறகு பிள்ளைகள், அதாவது கணவன் மனைவி, தன்னுடைய மகனும் மருமகளும் வந்து சண்டை போட்டுக் கொள்வது, இதெல்லாம் நிறைய பேர் பார்த்திருப்பாங்க இல்லையா. அவங்க பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசே இருக்காது. சோ ஒரு மகளுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுத்து என்ற அதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனப்பக்குவமே இருக்காது, கண்டிப்பா இருக்காது இல்லையா. நம்முடைய பிள்ளை வந்து ஒரு சாதாரணமாக வாழணும்ன்ற அந்த எதிர்பார்ப்பு ஒரு காமனா ஒரு இருக்கக்கூடிய தாய் தந்தைக்கு உண்டு. ஆனால் அதையும் மீறி இல்லையா இந்த மாதிரியான செயல்கள் நிகழும் போது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் சில பேருக்கு இருக்காது. இப்ப மாதாஜி சொன்ன மாதிரி தற்கொலை பண்ணிக்குவாங்க, அதை எதிர்கொள்ள திறனற்றவர்கள். ஸோ எஸ்பெஷலி அடுத்து வந்து சில பேர் வந்து மனசு உடைஞ்சி போய் இருந்துருவாங்க. சில பேர் இவங்களும் ஓவர் ரூல் பண்ணி இன்னும் பண்ண, இவங்களாலே கூட அவங்க பிரியக்கூடிய தன்மை. ஒவ்வொரு சூழ்நிலை ஒவ்வொரு மாதிரி ஒரு ஒரு குடும்பத்திலையுமே இல்லையா. அதனால ஸ்ட்ரெஸ் என்பது அழுத்தத்தை நமக்கு ஏற்படுத்தி கொள்ளவே கூடாது. எஸ், மன அழுத்தம் நமக்கு தேவையே கிடையாது.
மன அழுத்தத்தினால் நமக்கு எந்த நன்மையும் கிடையாது. மன அழுத்தம் நம்மள இன்னும் வாழ்க்கையில வந்து ஒரு நாளும் நம்ம இன்னைக்கு காலத்தை பற்றியும் சொன்னாங்க மாதாஜி. எஸ், எவ்ரிடே வி ஆர் ஏஜிங் பை ஒன் டே, இல்லையா? ஸோ நம்முடைய வாழ்க்கையில வந்து போன காலம் வரவே வராது, இல்லையா? எஸ் எஸ், அத வந்து நம்ம வில் பி லூசிங். எஸ், நம்முடைய ஆயுட்காலத்துல வந்து அதாவது நம்ம இழக்கின்றோம். அதனால எஸ், அத வந்து நம்ம பிளான் பண்ணணும். we need to plan it. எவ்வாறு வந்து நாம வந்து இருக்கக்கூடிய சில அதாவது பௌதீகத்துல இருக்கிறவங்க இத பத்தி எல்லாம் பெருசா ஒன்னும் சங்கடமே படமாட்டாங்க. என்ன இருக்கு, குடும்பம், பெண், அதாவது நம்முடைய மனைவி, மக்கள், இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இதுக்கு மேல நான் என்ன செய்யணும், இதுதான் என்னுடைய சந்தோஷம். ஏன்னா அவங்களுக்கு உண்மையான சந்தோஷம் எது என்பதையே தேடவில்லை அவங்க. அதை வந்து அந்த இலக்கு என்னன்றதே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ அதாவது பௌதிகவாதியாகவே வாழ்ந்து விடுபவர்கள். சோ அவர்களுடைய வாழ்க்கை சக்கரம் மீண்டும் மீண்டும் அதே மாதிரி, அந்த ஸ்தூலம் வந்து மாற போறது கிடையாது, இல்லையா? அதே புத்தி தான், அதே மனசுதான், இல்லையா? அதே சூக்ஷ்மம் தான். இந்த உடல் தான் வந்து, அதாவது இவந்தோ நம்ம 60 ஆண்டு வாழ்ந்தாலும் திஸ் இஸ் எங்கர், பாடி இஸ் எங்கர். ஆனா ஆத்மா என்பவன் மிக மிக பழமையானவன். எத்தனையோ உடல்களை ஏற்ற இந்த ஆத்மா இந்த உடலில் வந்து இத்தனை ஆண்டுகள் வாழ்கின்றது, அவ்வளவுதான். அதனால அந்த ஆத்மாவிலையும் மாற்றம் இருக்காது, மேலும் அந்த சூக்ஷ்ம உடல்லையும் மாற்றம் இருக்காது. நாம் ஆற்றிருக்கக்கூடிய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு இன்னொரு உடலை வந்து ஏற்பதற்கு அது தயாராக செல்லும். அதனால இந்த உடலை கொண்டு நாம எவ்வாறு பக்குவம் அடையணும்ன்றத பத்தி மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமானது. ஸ்ட்ரெஸ் என்பது தேவையே கிடையாது. எதையுமே நாம எடுத்துட்டு வரல அப்படிங்கிறது வந்து ஒரு பாமரனா இருக்கக்கூடியவங்களோட நினைக்கக்கூடிய ஒன்றுதான், இல்லையா? ஆனா அதை புரிந்து நாம தெரிஞ்சுக்கணும். வரும்பொழுதும் நாம வெறுங்கையோட தான் வந்தோம், போகும்பொழுதும் நாம வெறும் கையோட தான் போக போறோம். நாம் எவ்வாறு செல்ல போகின்றோம் என்பது கருட புராணத்துல மரணித்த பிறகு நம்ம ஒரு முறை வந்து மேல் சென்று கீழே வந்து அங்கேயேதான் வந்து இருப்போமா, அந்த ஆத்மா அங்கதான் நின்று இருக்குமா. சோ 11 நாட்கள் வந்து, சில பேர் 9 நாட்கள்ல இருந்து அந்த இது முடிக்கிறாங்க. 11வது நாள் வரைக்குமே அந்த அதனுடைய பிரயாணம் அங்கேயேதான் இருக்கும். அதை மீண்டும் வந்து பெரிய அந்த மேல் உலகத்திற்கு செல்லக்கூடிய அந்த சாஸ்திரங்கள் எல்லாம் அந்த அவங்கவுங்களுடைய கலாச்சாரத்துக்கு பிரகாரம் செய்வாங்க. சோ அப்படி அந்த ஆத்மா வந்து திரும்பி நமக்காக யார் அழுறாங்க இங்க, இல்லையா? நம்ம குடும்பஸ்தனா, இது ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன் நான். ஒரு குடும்பஸ்தனா இருப்பான், தன்னுடைய மனைவி பிள்ளைகள் மீது அவன் அவ்வளவு அன்பு மழை பொழிந்திருப்பான், அவர்களுக்காக அவன் கடினமாக உழைத்திருப்பான், எல்லாமே செய்வான். ஆனா அந்த குடும்பத்தில் வந்து அதனுடைய மதிப்பை வேல்யூவே தெரியாதவங்களா கூட இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் அந்த குடும்பஸ்தன் இறந்த பிறகு அவருக்காக அவர் விட்டு சென்ற ஆசைகள் மீதுதான் இருக்குல்ல அதுவே போரும் நினைக்கக்கூடியவர்கள். அது அவருடைய இழப்பினுடைய வேல்யூவே தெரியாம கூட சில குடும்பங்கள் உண்டு, இல்லாதவர்கள் கிடையாது. அவ்வளவு டெடிகேட்டடான ஒரு ஹஸ்பண்ட், அஞ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருக்கக்கூடிய மனைவி, இல்லையா? அதே போன்று தாய் சொல்லையே கேட்டுக்கொண்டு இன்னும் அஞ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருக்கக்கூடிய மக்கள், இதெல்லாம் உண்டு. தந்தையினுடைய அதாவது கடமை, அவருடைய செயல்பாடுகளுடைய மதிப்பே தெரியாத வாழக்கூடிய குடும்பங்களும் உண்டு. சில இடங்கள்ல வந்து மனைவியினுடைய வேல்யூவே தெரியாத கணவனுடைய செயல்பாடுகளும் உண்டு. இதெல்லாம் நம்ம அன்றாட ஒவ்வொருத்தருடைய செயல்பாடுகளும் வெவ்வேறுபட்டதுதான். ஒருத்தரை போல ஒருத்தர் கண்டிப்பா செய்ய முடியாது. அதனாலதான் ஒருத்தருடைய கர்ம பலன் மாதிரி இன்னொருத்தர் கர்ம பலன் இருக்காது. அதனாலதான் நம்ம ஒவ்வொருத்தருமே எவ்வாறு ஒரு யூனிக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு, இல்லையா? நமக்கு இந்த ஸ்தூல உடல் வந்து ஒருத்தரை போல ஒருத்தர் கிடையாதுன்றதுக்கான காரணம் இதுதான். எல்லாருமே நாம் ஆற்றக்கூடிய கர்மங்களே அது நம்ம என்ன எண்ணத்தோடு என்ன எதிர்பார்ப்போடு நாம செய்கின்றோமோ அதற்கேற்றவாறு நம்முடைய குணாதிசயம் அமைய பெறுகின்றது. அதனால கர்ம பந்தனம் என்பதும் அதற்கேற்றவாறு அமைய பெறுகின்றது. அதனால ஒவ்வொரு ஸ்தூல உடலுமே வந்து வேறுபட்ட நிலையில தான் நமக்கு எல்லாமே கிடைக்கின்றது, இல்லையா? பகவான் ஒருத்தரை போல ஒருத்தர் படைக்கவே இல்லை. ஏதோ ஒரு ஃபீச்சர் காமனா இருக்கலாம், பார்ப்பதற்கு சிமிலரா நம்ம சொல்ல முடியும். ஆனால் உண்மையிலே ஒருத்தரை போல ஒருத்தர் இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. ஏனென்றால் ஒவ்வொருத்தரும் ஆற்றக்கூடிய கர்மங்களும், அவர்கள் மரணிக்கும் பொழுது அவர்கள் என்ன நினைவுகளோடு அவர்கள் மரணித்தார்கள், இல்லையா? அது சூக்ஷ்ம உடல் தாங்கி செல்கின்றது. அதனால ஒரு குறிப்பிட்ட விதமான கண், காது எல்லாமே, இந்த உறுப்புகள் எல்லாமே படைக்கப்படுகின்றது என்பது பகவத்கீதையிலும் நாம படிச்சிருக்கோம், இல்லையா? ஒருவருக்கு ஏன் அந்த அத்தகைய ரூபம் கிடைக்க பெறுகிறார்கள்? சில பேர் ரொம்ப கருப்பா பிறப்பாங்க, சில பேர் நல்ல அதாவது அழகாக பிறப்பார்கள். இதெல்லாமே எதற்கு? எல்லாம் அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள். அதனால்தான் நம்ம நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும்.
சோ அதாவது அந்த அதாவது ஒரு சிலருடைய உருவங்கள்ல வந்து ரொம்ப குள்ளையா இந்த ஒரு மாதிரி ஒரு சிலர் அந்த குள்ளமா படைக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன காரணம் வந்து இப்படி படைக்கிறாங்கன்றது தெரியாது. நம்ம என்ன ஓட்டங்களுக்கு ஏற்றவாறு அந்த அதாவது நம்முடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு இரண்டினுடைய கலவையாலே நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட உருவத்தை ஏற்பதற்கு அது துணை புரிகின்றது. அதுதான் மூல ஆதாரமே. அதை கொண்டுதான் இந்த உருவமே. இந்த தாயின் கருவுல முதல்ல நம்ம ஒரு பிண்டமாகத்தான் இருக்கின்றோம். அதன் பிறகுதான் வந்து நம்ம கை கால் எல்லாமே வந்து வர்றது இல்லையா. நம்ம அந்த டெத் அண்ட் பர்த் வீடியோல நம்ம பார்த்தோம்னா ரொம்ப அழகா தெரியும் இல்லையா, உருண்டை இல்லையா. முதல் நாள் கருவில் இருந்தே நம்முடைய ரூபம் எவ்வாறு உருவாகின்றது எல்லாமே நம்ம 3 திங்கள் வரைக்கும் அந்த ரூபம் வந்து அதாவது ஃபுல்லா எல்லாமே வரது வந்து 3 திங்கள் ஆகின்றது. அப்படி நம்முடைய ரூபத்தை நாம பெறுகின்றோம். ஆனா அது எதன் அடிப்படையில்? நம்முடைய கர்ம பலன் அடிப்படையில். சோ நம்மள மாதிரி சிமிலர் கர்மம் இருக்கக்கூடிய ஒரு தாய் தந்தையருடைய கருவில நாம போய் ஜெனிக்கிறோம். தெரியுதா எவ்வாறு பகவான் மேப் பண்றாரு அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்கணும். நமக்கும் நம் தாய் தந்தையருக்கும் காமனான குவாலிட்டிஸ் கண்டிப்பா உண்டு. ஆனா எல்லாமே இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா. காமனா இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் ஒரு 50-60% இருந்தாலும் 40% குவாலிட்டிஸ் நம்முடைய செயல்பாடுகள், நாம இப்போ வந்து இருக்கக்கூடிய குணாதிசயம் இல்லையா, நாம் எவ்வாறு அந்த செயலை எடுத்து செல்கின்றோம், அதற்கேற்றவாறு நமக்கே சொந்தம் உரித்தான குவாலிட்டிஸும் உண்டு. சோ இந்த மாதிரியான குவாலிட்டிஸ் எல்லாம் கொண்டு நம்முடைய ரூபத்தை வந்து நம்ம அதாவது அமைத்து கொள்கின்றோம். சில பேர் தெய்வீகமான கலையோடு இருப்பாங்க, அது அவங்களுடைய சுபாவம் நடத்தை கொண்டுதான். சில பேர் பார்ப்பதற்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அவங்களுடைய பேசக்கூடிய விதத்திலேயே அவங்களுடைய பிசிக்கல் ஸ்ட்ரக்சரை நம்மளால ஈஸியா வந்து எவாலுவேட் பண்ண முடியும் இல்லையா. அவர்கள் இந்த குணாதிசயத்தோட தான் செயல்படுகிறார்கள், இவ்வளவு குரூரமா இருக்காங்க. இந்த குரூரம் கூட முகத்துல வந்து கண்டிப்பா வெளிப்படும். நம்ம வந்து அவங்களோட பழகும் பொழுது தெரிஞ்சு போயிடும். அதனால இது நம்ம இந்த நபர் இப்படிப்பட்டவர் தான் அப்படிங்கறத வந்து நம்மளால சுலபமாக அடையாளம் காண முடியும். சோ அதனால இதெல்லாமே நம்ம எதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம்? இந்த பக்தியில வந்த பிறகுதான் இதெல்லாமே பாகவதம் பகவத்கீதை கேட்கதான் நமக்கு இதெல்லாமே புரிய ஆரம்பிக்கிறது. அடுத்தவர்களையும் நன்மையான பாதைக்கு இட்டு செல்ல வேண்டியது நம்முடைய கடமை. தட் இஸ் த ஒன்லி டியூட்டி வி ஆர் ஹேவிங். அதனால ஆன வரைக்கும் நாம திருத்தொண்டு புரியறதுக்கு மட்டும் நாம கண்டிப்பா தயாராக இருக்கணும். ஓகே. சோ ஸ்ட்ரெஸ் என்பது நாமளா வரவழைச்சிக்கிறது தான். எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் உண்டு. ஆனா அந்த ஸ்ட்ரெஸ் தேவையே கிடையாது. ஓகே. தேவையற்ற அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நாம வளர்த்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. புஷ்பா மாதாஜி உங்களுக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒன்னும் நான் சொல்லிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு அட்ஜஸ்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வர்றப்போ வந்து ரொம்ப நமக்கு பாதிக்குது. ஸ்ட்ரெஸ் வருது. ஸ்ட்ரெஸ் வில் லீட் டு ஸ்ட்ரெயின். ஸ்ட்ரெயின்ங்கிறது நம்ம உடல், அது உடல்ல ஒவ்வொரு செல்லுமே அந்த நேரம் பாதிக்கப்படுறது உணர்றோம் மாதாஜி. அந்த மாதிரி ப்ரெஷர் வருது. எப்படி ஒரு ப்ரெஷர் குக்கர்ல இருக்கிற ப்ரெஷர் வந்து அப்பப்போ வெளியேறினா தான் சரியா இருக்கும், வெளியேறலைன்னா அது வெடிச்சிருது சில நேரம் இல்லையா மாதாஜி. அது மாதிரி ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி நமக்கு அப்படியே உள்ளேயே வச்சிட்டு இருந்தோம்னா அது வந்து உடல்லையே பாதிக்கும். அதனாலதான் ஹார்ட் அட்டாக்கு, உடல் உபாதைகள்லாம் வர்றதுன்னு தோணுது மாதாஜி. அடுத்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து வெளியேற்றோம்னா பகவான் வந்து நமக்கு இந்த சாண்டிங் இதெல்லாம் கொடுத்துருக்காரு நமக்கு. இப்போ முன்னாடி சிலருக்கு வந்து இது மாதிரி ஒரு பக்தியில போகாதவங்க நீங்க சொன்னாப்புல அவங்க வந்து இட் லீட் டு சோ மெனி டிசீசஸ் அண்ட் லைஃபையே என் பண்ணிக்கிறாங்க இல்லையா. நமக்கு பகவான் வந்து இது கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மாதாஜி. இந்த நினைவுலையே வந்து கடைசி வரைக்கும் இருக்கும். நீங்க சொன்னாப்புல டெத் பெட்ல இருந்த எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன் மாதாஜி. அந்த நிலைமை வராம பகவான் வந்து இப்போ எனக்கு இந்த இதுல வந்து கொடுத்துருக்காருங்கிறதுல ரொம்ப பகவானுக்கு நன்றியா இருக்கேன் மாதாஜி. கடைசியோட மாதாஜி. கண்டிப்பா மாதாஜி, கண்டிப்பா மாதாஜி. இந்த இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருந்தேன் மாதாஜி. ஸ்ட்ரெஸ்ஸால ரொம்ப படுக்கை ஆயிட்டேன் மாதாஜி. கோவிட் வந்து திருப்பியும் ஸ்ட்ரெஸ்ஸால ஸ்கின் எல்லாம் கூட உறிஞ்சி போச்சு மாதாஜி. எனக்கு கையில இருக்கிற அந்த இதே தெரியாது மாதாஜி. இந்த ரேகை எல்லாமே தெரியாது என் கையில. அத்தனை தோலு கூட உறிஞ்சி போன அந்த லெவல்ல நான் இருந்தேன் மாதாஜி. அப்பதான் நான் இந்த இதுல சேர்ந்தேன் மாதாஜி. சேர்ந்து ஒரு 2 நாள் உங்க கிளாஸ கேட்ட உடனே அப்படியே ஃப்ரீ ஆயிட்டேன் மாதாஜி. பகவான் உங்களுக்கு கொடுத்திருக்காரு மார்க்கம். எனக்கு அவ்வளவு ஒரு ஸ்ட்ரெஸ்னா ஸ்கின்னு கூட இதாகி ரொம்ப படுக்கை ஆயிட்டேன் திருப்பியும்.
சாப்பாடு இல்ல ஒரு மாதிரி ஆகி அப்புறம் தான் இதுல சேர்த்து விட்டு ஒரு 2-3 எவ்ரிவன் ஹஸ் த ரீசன் இல்லையா? எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்கு இந்த இடத்துல நம்ம இணைந்ததற்கு. எல்லாம் வல்ல இறைவன் மற்றும் இந்த பிளாட்ஃபார்மை கொடுத்த இஸ்கான் அவங்களுக்கு நம்முடைய நன்றிகளை நாம தெரிவிச்சுக்கலாம். என்னுடைய ஒரு சின்ன நான் சொல்றேன் மாதாஜி, கிட்டத்தட்ட 70 இயர்ஸ் வரைக்கும் நான் எந்த விதமான வியாதியும் இல்லாம இருந்தேன். இப்ப லாஸ்ட் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு டாக்டர்கிட்ட போனப்போ ஹார்ட்ல ஒரு டாக்டருக்கு ஆன்ஜியோ பண்ணணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன் நிச்சயம் எனக்கு ஹார்ட் எல்லாம் நான் நல்லா வேலையெல்லாம் செய்வேன், நல்லா பஸ்ல எல்லாம் பிரயாணம் பண்ணி 34 இயர்ஸ் எல்லாம் நான் சர்வீஸ் பண்ணிருக்கேன். எந்த விதமான இது நான் ஃபீல் பண்ணதில்லை. அப்போ பகவான்கிட்ட சொன்னேன், எனக்கு நிச்சயம் ஹார்ட்ல எந்த விதமான கோளாறும் இருக்காது அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ப்ரேயர் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் பகவான் இப்ப அதெல்லாம் இல்ல மாதாஜி. கிரேட். அவங்க நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான் மாதாஜி கிடைக்கும். நமக்கு இருக்குன்னா கண்டிப்பா இருக்குன்ற மாதிரிதான் இருக்கு. சோ அதனால கான்பிடன்ஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஆனா அதே மீறி நம்ம உடல் உபாதைகள் நம்ம கையில இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நாம கண்டிப்பா மெடிகேஷன் எடுத்துக்கணும். ஸோ அதை நம்ம விடக்கூடாது. தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, நம்ம செஷனுக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம 16வது ஸ்லோகத்துக்கு போக போறோம். பி விஜயகுமாரி மாதாஜி. புனர்கதாம் மாதாய பிரமாயன்மா பீக்ஷண. பிரேயர் சொல்லல. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நமரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தி பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पञ्चकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. புனர்கதாம் ஸ்வாமாதாய பிரமாயந்தாம பீக்ஷணச அப்யத்தாவத்விஹி கிருத்த சம்ராம்பாத்தஷ்டதக்ஷதம். எஸ், பி விஜயகுமார் மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புனர்கதாம் ஸ்வமாதாய பிராம யத்ம பீஷ்ணாச அப்யாதாவத் தரிக்ருத சம்ராம்பத் தஷ்ட நட்சத்திரம். புனர் மீண்டும், கதாம் கதை, ஸ்வாம் அவருடைய ஆதாய எடுத்துக்கொண்டு, பிரமயந்தம் சுழற்றல், அபிக்ஷ்ணாச மீண்டும், அப்யா தவா சந்திக்க விரைந்து, ஹரி பரமபுருஷ பகவான், கிருத்த கோபம், சம்பிரம்பாத் சீற்றம், தஷ்ட பிடித்து, தச்சம் அவனுடைய உதடு. மொழிபெயர்ப்பு: பரமபுருஷ பகவான் இப்பொழுது அவருடைய கோபத்தை வெளிப்படுத்தி அசுரனை சந்திக்க விரைந்தார். அசுரனின் சீற்றத்தால் தன் உதட்டை கடித்து கொண்டு தன் கதையை சுழற்றி கொண்டு மீண்டும் அதே வேகத்தை சுழற்றினான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அசுரன் புனர்கதாம் ஸ்வாமாதாய பிரமாயந்தாம பீக்ஷணச அப்யத்தாவத்ரீக்ருத்த சம்ரமாத்தஷ்டதச்சதம். புனர் மீண்டும், அதாவது கதாம் கதை, ஸ்வாம் அவருடைய, ஆதாய எடுத்துக்கொண்டு, பிராமன்யம் சுழற்றல், அபீக்ஷணச மீண்டும், அப்யாதாவத் சந்திக்க விரைந்து, ஹரி பரமபுருஷ பகவான், கிருத கோபம்,
சம்பிரம்பாத் சீற்றம், துஷ்ட அதாவது தஷ்ட பிடித்து, தச்சம் அவனுடைய உதடு. சோ பகவான் இப்ப என்ன பண்றார், அவர் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி அசுரனை வந்து சந்திக்க விரைகின்றார். அவர் ஆக்சுவலி அசுரன் சீற்றத்தால் மீண்டும் அவனுடைய கதையை சுழற்றுகின்றான். அதை சுழற்றி பகவானை வந்து அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, போர் புரியணும் அப்படின்றதுக்காக தன்னை அவன் தயார்படுத்தி கொள்கின்றான். தன் கதையை தூக்கி கொண்டு மீண்டும் அதை வேகமாக அவன் வந்து சுழற்ற ஆரம்பிக்கின்றான். இப்போ பகவானுக்கும், அதாவது ஸ்வேதவாராக வந்து யாருடைய இதுல இருந்து வந்த போது, பிரம்மருடைய நாசியிலிருந்து வந்தப்போ அவர் ஸ்வேதவாராகர். இப்போ இந்த ரசதளத்துல வந்து இருக்கக்கூடிய அதாவது கடல்ல, இந்த சமுத்திரத்துல இருக்கும் பொழுது அது நீலவாராகமாக, ஏன்னா நீருக்கு வந்து அந்த நீல கலர் இல்லையா, நீலவாராகமாக இந்த இடத்துல வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கு. சோ பகவான் வாராகவதாரம் ஒன்றுதான் இருத்தார். ஆனால் அவர் அவதரித்த பொழுது ஸ்வேதவாராகம், ஸ்வேதம் இல்லையா. அடுத்து வந்து நீர்நிலையில வந்து இப்ப வந்து அசுரனோட வந்து போர் புரிய போகின்றார். அதனால அவருக்கு அந்த இடத்துல நீரிலிருந்து ஆற்றுவதால் அது நீலவாராகம் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் பகவானும் கோபம் கொண்டு அவனை வந்து கண்டிப்பாக அவனிடத்தில் போர் புரிவதற்காக அவரும் வந்து ஆக்ரோஷமாக வருகின்றார். இந்த இடத்துல அசுரனும் வந்து அவனும் தன்னுடைய கதையை வந்து சுழற்றுகின்றான். அதுதான் இந்த பதத்தினுடைய இலக்கம். லலிதகண்ணன் மாதாஜி. ததஸ்தகதயாராதம் தக்ஷிணாஸ்யாம் பிரவி பிரபு ஆக்ஞே ஸ்தூதம் சௌமிய கதயா கோவிதோ ஹனத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அன்மியூட் ஆயிடுச்சு மாதாஜி, நான் படிக்கணுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி வாசிங்க. விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க, லலிதா மாதாஜி நெக்ஸ்ட் வாசிங்க. ஓகே. ததஸ்தகதயாராதம் தக்ஷிணாஸ்யாம் பிரவி பிரபுகு ஆஜக்னே சதுனாம் சௌமிய கதயா கோவிதோ அனத். தத பிறகு, ச மற்றும், கதையா தன் கதையுடன், அராத்திம் எதிரி, தக்ஷிணாஸ்யாம் வலப்பக்கத்தில், பிருவி புருவத்தில், பிரபு பகவான், ஆஜக்னே அடித்து, ச பகவான், து ஆனால், தாம் கதை, சௌமிய ஓ மேலான விதுரனே, கதையா அவன் கதையுடன், கோவித நிபுணர், அனகத் அவரை காப்பாற்றிக் கொண்டான். மொழிபெயர்ப்பு. பிறகு பகவான் அவருடைய கதையினால் பகைவனின் வலப்புற புருவத்தில் அடித்தார். ஆனால் ஓ மேலான விதுரனே, அசுரன் சண்டை இடுவதில் நிபுணன் ஆகையால் அவன் தன் கதையின் பக்குவமான இயக்கத்தால் தன்னை காத்து கொண்டான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் இப்ப அவனை அடிக்க வருகிறார். அவனும் அவன் கதையிட்டு, அதாவது நம்மள ரட்சித்துக்கணும் இல்லையா, அத வந்து அந்த ஒரு செயலை வந்து இந்த இடத்துல அசுரன் புரிவதை தான் இந்த ஸ்லோகத்துல வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ததஸ்தகதயாராதம் தக்ஷிணாம்சா பிரிவி பிரபு ஆக்ஞே ஸ்துதா சாதுதாம் சௌமிய கதயா கோவிதோ ஹனத். ததா பிறகு, சா மற்றும், கதையா தன் கதையுடன், அராதிம் ஐதிரி, தக்ஷிணாயாம் வலப்பக்கத்தில், புருவி புருவத்தில், பிரபு பகவான், ஆஜனே அடித்து, சா பகவான், து ஆனால், தாம் கதை, சௌமிய மேலான விதுரனே, கதையா அவன் கதையுடன், கோவித நிபுணர், அகனத் அவரை காப்பாற்றி கொண்டான். அதாவது பிறகு பகவான் என்ன செய்தார், தன்னுடைய கதையால் வந்து அவனை வந்து இந்த வலது புருவத்தின் மீது அடித்தார். ஆனா அடிக்கிறதுக்கு வரும் பொழுது அவன் தன்னுடைய கதை கொண்டு அவன் தன்னை ரட்சித்துக் கொண்டான். அசுரன் சண்டையிடுவதில் நிபுணன் ஆகையால் அவன் தன் கையில் இருந்த அந்த கதையின் பக்குவமான இயக்கத்தினால் என்ன செய்தான், பகவான் அடிக்கிறதுக்கு முன்னாடி அதை வந்து அவன் தடுத்து தன்னை காத்துக்கொண்டான், நிறுத்தி தன்னை காத்துக்கொண்டான். எஸ் லலிதா கண்ணன் மாதாஜி நெக்ஸ்ட். ஏவம் கதாப்யாம் குர்வீப்யாம் ஹரியஷே ஹரிரேவச ஜிகீஷயாசி சம்பிரபவா பிரதாப் அக்னேயம் அபிஜத் நனு நது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏவம் கதாப்யாம் குர்விப்யாம் ஹர்யக்ஷோ ஹரிரேவச ஜிகீஷயா சுதரப்தா அன்யோன்யம் அபிஜத்னது. ஏவம் இந்த விதத்தில், கதாப்யாம்
அவர்களின் கதைகளுடன், குர்வீப்யாம் பெரிய, ஹர்யஷோ தீயோன், ஹர்யக்ஷகன், ஹிரண்யாக்ஷன், ஹரி பகவான், ஹரிஹி இவ உறுதியாக, ச மற்றும் ஜிகீஷயா வெற்றியை விரும்பி, சுசம்பிரப்த சினமூட்டி, அந்யோன்யம் ஒருவருக்கொருவர், அபிஜக்னு அடித்து கொண்டனர். மொழிபெயர்ப்பு. இந்த விதத்தில் அசுரனான ஹரியக்ஷனும் பரமபுருஷ பகவானும் வெற்றியை விரும்பி இருவரும் சினம் கொண்டு தங்கள் கதைகளால் ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டனர். பொருளுரை. ஹரியக்ஷகன் என்பது அசுரனான ஹிரண்யாட்சனின் மற்றொரு பெயர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ததஸ்த ஏவம் கதாப்யாம் குர்வீப்யாம் ஹர்யக்ஷோ ஹரிரேவ ச ஜிகிக்ஷயா சீஷம்ரப்தாவத் தாவ் அந்யோன்யம் அபிஜக்னது. சோ ஏவம் இந்த விதத்தில், கதாப்யாம் அவர்களின் கதைகளுடன், சோ பகவானும் அந்த இரண்யாக்ஷனும் இருவரும் தங்களுடைய கதைகளால் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கிறார்கள். அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருளுரை. குர்வீப்யாம் பெரிய, ஹரியக்ஷோ அதாவது இந்த தீயோன் அசுரனாகிய ஹிரண்யாக்ஷன், ஹரி பகவான் ஹரி, இவ உறுதியாக, சா மற்றும் ஜீக்ஷயா வெற்றியை விரும்பி. யாருமே போர்ல நான் தான் வெற்றி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட தான் போர் புரிவாங்க இல்லையா? அதே இன்டென்ஷன்ல தான் இந்த இரண்யாக்ஷனும் போர் புரிந்து கொண்டிருக்கிறார். சுஷும்பிரத சினமூட்டி, அந்யோன்யம் ஒருவருக்கொருவர், அபிஜக் நது அடித்து கொண்டனர். சோ இந்த விதத்தில் அசுரரான ஹரியக்ஷனும் பரமபுருஷ பகவானும் வெற்றியை விரும்பி இருவருமே வெற்றி கொள்ள வேண்டும் என்றுதான் இருப்பார்கள் இல்லையா? இறுதியான வெற்றி பகவான் தான். எதிலுமே இறுதி வெற்றி அந்த ரூபத்தை நாம் பகவானை தான் பார்க்க வேண்டும். இருவருமே சினம் கொண்டு தங்கள் கதைகளால் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கின்றனர். ஹரியக்ஷன் என்பது அசுரனான ஹிரண்யாக்ஷனுடைய இன்னொரு நாமம் என்பது இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ், இன்னொரு கீதா மாதாஜியா இது? ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி நெக்ஸ்ட் நீங்க வாசிக்கலாம். ததோயா சப்ருதோஸ் திக்ம கதாஹ தாங்கயோஹோ சதாக்ஷர்வ கிரஹ விருவ்ருத்த மன்யவோ விசித்ர மார்காம்ச சரதோ ஜிகீஷயா வியாபாதிலாயாமிவ சூக்ஷ்மீனோர் மிருதத. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி. ஓகே மாதாஜி, வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி 18 தானே மாதாஜி? 19, 18 இப்பதான் முடிச்ச. ஓம் நம பகவதே வாசுதேவாய, ஓம் நம பகவதே வாசுதேவாய, ஓம் நம பகவதே வாசுதேவாய. ததா இப்புத்தேஷா தித்மதா தித்மகதா சதாங்கயோ சூதா சத்ரவன்னா விவர்த்தமத்தியோ விசித்ரயா மர்க்கம்சா சரோஜர்ஷா சிகிஷியாம் வியாபாதியத்தா லயாவா நிவா துஷ்மியோனோ மிருதகா. வாட் மீனிங்? தபோ அவர்களுக்கு, இஸ்புருட்டோ போரிடும் இருவரும், திக்மா கூர்மையான, கதா கதைகளால், ஆகதா புண்பட்டு, அங்கையோ அவர்களின் உடல்கள், சுத அத்வா புண்ணியிலிருந்து குருதி வெளிவந்து, கிரானா நாற்றம், பீவுருத்தா அதிகமாகி, மத்தியவோ கோபம், விசித்ரா பலவித்தா மார்கான் படைகளின் திட்டமிட்ட நடைமுறை, சரதோ செயல்படுத்தும், சிகிஷ்யா வெல்ல விரும்பி, வியாபாத் போல தோண்டியது, இளையாம் பசுவுக்காக அல்லது பூமி, இவா போல, சிகிஷ்மினோ இரு காலைகளில், மிருதா போராடுதல். பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு பிளஸ் பொருளுரை. போரிடும் இருவருக்கும் இடையில் நெல்லப்பட்டி இருந்தது. இருவரும் அவர்களின் கூர்மையான கதைகளால் ஏற்பட்ட காயங்கள் அவர்களின் உடல்களில் இருந்தன. மட்டும் குருதையிலிருந்து வந்த நாசத்தால் மேலும் மேலும் சிட்டம் கொண்டனர். வெற்றி பெறும் ஆர்வத்தால் அவர்கள் பலவிதமான போரிடும் முறைகளை கையாண்டார்.
கையாண்டனர். ஒரு பசுவுக்காக இருக்க காளைகள் புரியும் போரை ஒத்திருந்தது. அவர்கள் இருவருக்கும் இடையில் நிகழ்ந்த போர். பொருளுரை: இங்கு கோலாகிய பூமி இலா என்று அழைக்கப்படுகிறது. இந்த பூமி முன்னால் இளவுருத வருஷம் எனப்பட்டது. மகாராஜா பரதீஷு ஆண்டபோது பூமி பாரத வருஷம் என்று அழைக்கப்பட்டது. உண்மையிலே பாரத வருஷம் என்பது முழுமையான கோலுக்கும் உரிய பெயர். ஆனால் படிப்படியாக பாரத வருஷம் என்பது இந்தியாவை குறிப்பதாயிற்று. இந்தியா சமய காலத்தில் பாகிஸ்தான், இந்துஸ்தான் என இரண்டாக பிரிக்கப்பட்டது. அதுபோல பூமி முன்னால் இளவுருத வருஷம் எனப்பட்டது. ஆனால் படிப்படியாக காலம் சென்ற பிறகு தேசிய எல்லைகளால் பிரிக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ண மதத்தி. தேங்க்யூ. இந்த ஸ்லோகத்துல இருவருக்கும் இடையில நடக்கக்கூடிய போர்னுடைய அதாவது என்ன செயல்கள் என்பதை இந்த இடத்துல அழகாக, அந்த சூழ்நிலையை பற்றி இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்படுகிறது. ததோதய சுப்ருதோ ஸ்திக்ம கதாஹா தாங்கியோ சதாஸ்ரவ கிரண விவருத்த மன்யவோ விசித்திர மார்காம்ச சரதோ ஜிகீஷயா வியாபாரிலாயாமிவ சூக்ஷ்மினோர் மிருதத. அதாவது தயோ அவர்களுக்கு, சப்ருதோ போரிடும் இருவரும், திக்ம கூர்மையான, கதா கதைகளால், ஆகத புண்பட்டு, அங்கையோ அவர்களின் உடல்கள், சத ஆஸ்ரவ புண்ணியிலிருந்து குருதி வேகமாக வந்து, கிரான நாற்றம், விருத்த அதிகமாகி, மன்யவோ கோப, விசித்திர பலவித, மார்கான் படைகளின் திட்டமிட்ட நடைமுறை, சரதோ செயல்படுத்தும், ஜிகிக்ஷயா வெல்ல விரும்பி, வியாபார் போல தோன்றியது, இலாயாம் பசுக்காக அல்லது பூமி, இவ போல, ஜிகிக்ஷ்மனோ இரு காளைகளில், மிருத போருடர். சோ இவ்வாறு இருவருக்கும் இடையிலே போர் நல்ல போட்டி இருந்து கொண்டு இருவருமே தன்னுடைய கதைகளால் தாக்கிக் கொள்கிறார்கள். அதனால் உடலில் ஏற்படக்கூடிய காயங்களிலிருந்து குருதி பெருக்கின்றது. அந்த குருதியிலிருந்து அதாவது நாற்றமும் ஏற்படுகின்றது. வெற்றி பெறும் ஆர்வத்தால் அவர்கள் பலவிதமான போரிடும் முறைகளை கையாள்கின்றார்கள். இந்த இது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, இரு காளைகள் ஒரு பசுவுக்காக போர் புரிதலை போல ஒப்பிடப்பட்டிருக்கு. இதில் அவர்கள் இருவருக்கும் இடையில நிகழ்ந்த போர். சோ இந்த இடத்துல பூமியை தான் பசு, பூமியை பகவான் ரட்சித்து கொண்டிருக்கிறார். ஆனா இடையில இப்ப ஹிரண்யாக்ஷன் தன்னோடு போர் புரியும்படி அவன் அதாவது பகவானை இழிவாக பேசி போருக்கு அழைத்து கொண்டிருந்தான். அதனால இருவருமே இப்ப போர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். சோ பூமியை ரட்சிப்பதற்காக பகவானும், அந்த ரட்சனிலிருந்து ரட்சனை செய்யாமல் தடுப்பதற்காக இரண்யாட்சனும் இத்தகைய போர் இந்த இடத்துல நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இங்கு கோலாகிய பூமி இலா என்று அழைக்கப்படுகின்றது. சோ இந்த பூமி முன்னால் இலாவிரத வருஷம் என்று அழைக்கப்பட்டது. சோ இந்த என்டையர் பூமியை அர்த் பிளானட்டையே இலா வருஷம் என்றுதான் சொல்லப்பட்டது. அதாவது மகாராஜா பரிஷித் மகாராஜ் பூமியை ஆனபோது பாரத வருஷம் என்று அழைக்கப்பட்டது. உண்மையிலே இந்த என்டையர் புவி இப்பெல்லாம் நம்ம எல்லாருமே கான்டினென்டா கண்டமா பிரிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா இல்லையா, ஆஸ்திரேலியா இல்லையா, ஐரோப்பா, இப்படி எல்லாம் நம்ம பிரிச்சு வச்சுட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலே இதெல்லாம் ஒரே ஒன்று கீழே பரத வருஷமாக இருந்தது. யார் ஆண்ட பொழுது 5000 ஆண்டுகளுக்கு முன்னால பரிஷித் மகாராஜ் ஆண்ட பொழுது எல்லாம் ஒன்றே ஒன்று பரத வருஷம் என்றுதான் அழைக்கப்பட்டது. உண்மையிலே இந்த புவிக்கே பரத வருஷம் என்றுதான் பெயர். ஆனால் பிற்காலத்துல இப்பெல்லாம் நம்ம ஆளக்கூடிய சுச்சுவேஷன் வந்ததுனால அவங்கவுங்களுடைய நாட்டினுடைய எல்லை கோடுகளை எல்லாம் நம்ம போட்டு அந்தந்த நாட்டுக்கு அந்தந்த நாமத்தை நாம அவங்கவுங்களே கொடுத்துட்டாச்சு இல்லையா? ஹிந்துஸ்தான், பாகிஸ்தான் இப்படி எல்லாமே மாற்றி அமைக்கப்பட்டது. ஹிந்துஸ்தான் இருந்ததே கிடையாது. நமக்கு என்டையர் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, அதாவது இந்த பூமி முழுவதுமே பரத வருஷம் என்றுதான் சொல்லப்படுவதே. அது போல பூமி முன்னால் இலா வருஷம் என்று அழைக்கப்பட்டது. ஆனால் படிப்படியாக காலம் சென்ற பிறகு இது தேசிய எல்லைகளால் பிரிக்கப்பட்டிருக்கு இல்லையா, இன்டர்நேஷனல் பார்டர்ஸ்.
அந்த மாதிரி ஒரு ஒரு தேசத்திற்கும் பார்டர்ஸ் இருக்கு. இப்ப நமக்கு சைனாக்கு பார்டர், நமக்கு பங்களாதேஷ்க்கு பார்டர், நமக்கு பாகிஸ்தானுக்கு பார்டர் இல்லையா? இப்படி ஒருத்தருக்கும் அந்த ஒரு தேசத்துக்கும் இன்னொரு தேசத்துக்கும் மத்தியில இருக்கக்கூடிய அந்த பார்டர்ஸ் ஆக்சுவலி. சார் விஜயகுமாரி மாதாஜி நீங்க வாசிக்கலாம். தைதஷ்ய யஜ்ஞவா வயஸ்வ மாயா கிருஹீதவாராஹ தனோர் மகாத்மனஹ கௌரவ்ய மஹ்யாம் விஷிதோர் விமர்தனம் திதர்ஷுரா காத்ரர்ஷி விர்வ்ருத ஸ்வராட் ஸ்வராட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. दैत्य यस्य यज्ञावयवश्यमायः गृहीतवारः धनोर्महात्म्यमनः गौरव्यमह्यां दिविशदोर्विमर्शनं तिदर्शिरा कादर्शिभिर्वृतस्वरा. हरे कृष्ण. दैत्यस्य தீயோனின் யஞ ஆவயவஷ்ய முழுமுதற் கடவுளின் அவர் உடலில் யக்னம் ஒரு பகுதி, மாயா அவர் ஆற்றலின் வழியே, கிரகீத ஊகிக்கப்பட்டது, வராக காட்டுப்பன்றியின், தனோ அவரின் வடிவம், மகாத்மன பரமபுருஷ பகவானின், கௌரவ்ய ஓ விதுரனே குருவின் சந்ததி, மஹ்யாம் உலகிற்காக, திவிஷதோ இரு எதிரிகளில், விமர்தனம் சண்டை, தித்ரஷீரா பார்க்க ஆர்வம் கொண்டு, ஆகாத் வரும், ரிஷிபி முனிவர்களால், விருத உடன் போதல், ஸ்வராத் பிரம்மா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பிரபுபாதா கி ஜெய். குரு மரபினை சார்ந்தவரே, அண்டத்தில் அதிக சுதந்திரம் பெற்ற பிரம்மதேவர் தன்னை பின்பற்றுவர்களுடன் வந்து காட்டுப்பன்று வடிவத்தில் தோன்றிய பரமபுருஷ பகவானுக்கும் அசுரனுக்கும் இடையில் பூமிக்காக நடந்த பயங்கர சண்டையை அவர் கண்ணுற்றார். பொருளுரை. பரமபுருஷ பகவானுக்கும் அசுரனுக்கும் இடையில் நடந்த சண்டையானது ஒரு பசுவுக்காக இரு காளைகளுக்கு இடையில் நடந்த சண்டையுடன் உபமிக்கப்படுகிறது. கோளாகிய பூமியும் கோ அல்லது பசு என்று அழைக்கப்படுகிறது. காளைகள் பசுவுடன் உறுதியாக இணைவதற்காக தங்களுக்குள் சண்டையிடுவதை போல அசுரர்களுக்கும் பகவான் அல்லது அவரது பிரதிநிதிக்கும் இடையில் பூமியில் ஆதிக்கம் செலுத்த எப்போதும் தொடர்ந்து சண்டை நடைபெறுகிறது. இங்கு பகவான் குறிப்பாக யக்ஞாவயவா என்று வர்ணிக்கப்படுகிறார். ஒருவர் பகவான் சாதாரண பன்றியின் வடிவத்தில் இருக்கிறார் என்று கருதக்கூடாது. அவர் எந்த வடிவத்தில் எடுக்க முடியும்? அவர் எல்லா வடிவங்களையும் நிலையாக கொண்டிருக்கிறார். எல்லா வடிவங்களும் அவரிடமிருந்துதான் வெளிப்படுகின்றன. இந்த கான்று பன்றியின் வடிவத்தை ஒரு சாதாரண பன்றியின் வடிவமாக கருதக்கூடாது. அவரது உடல் உண்மையில் முழுவதும் யக்னா அல்லது வணக்கத்தக்க காணிக்கைகளால் ஆனது. யக்னா பலிகள் விஷ்ணுவுக்காக காணிக்கையாக தரப்படுகின்றன. யக்னா என்றால் விஷ்ணுவின் உடல். அவரது உடல் ஜடப்பொருள் அல்ல. அதனால் அவரை ஒரு சாதாரண பன்றியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. பிரம்மா இந்த பதத்தில் ஸ்வராத் என்று வர்ணிக்கப்படுகிறார். உண்மையில் பகவானுக்கு மட்டுமே முழு சுதந்திரமும் உரியமையானது. ஆனால் பரமபுருஷ பகவானின் அங்கமான எல்லா உயிர் பொருள்களும் நிமிட அளவு சுதந்திரம் பெறுகின்றன. வாழும் ஒவ்வொரு பொருள்களும் இந்த அண்டத்தில் இந்த நிமிட அளவு சுதந்திரம் பெறுகின்றன. ஆனால் பிரம்மா வாழும் எல்லா பொருள்களுக்கும் தலைவர். ஆதலால் எல்லோரையும் விட மிக அதிகமான சுதந்திர உணர்வு நிறைந்தவர். அவர் பரமபுருஷ பகவானாகிய கிருஷ்ணரின் பிரதிநிதி ஆவார். அண்டத்தின் எல்லா செயல்களுக்கும் தலைமை தாங்கும் உரிமை பெற்றவர். எல்லா தேவர்களும் அவருக்காக பணி செய்கிறார்கள். அதனால் அவர் இங்கு ஸ்வராட் என்று வர்ணிக்கப்படுகிறார். அவர் எப்போதும் சிறந்த முனிவர்களாலும் உன்னத ஆய்வாளர்களாலும் சூழ்ந்து வரப்பெற்றார். அவர்கள் எல்லோருடனும் பகவானுக்கும் அசுரனுக்கும் இடையே நடந்த காளை போரை பார்க்க வந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தைத்யஸ்ய யஜ்ஞ வயவஸ்ய மாயா க்ருஹீதவாராஹ தனோர் மகாத்மனஹ கௌரவ்ய மஹ்யாம் விஷதோர் விமர்தனம் திதர்ஷுரா காதர்ஷி விவ்ருத்த ஸ்வராட். ஸ்வராட் பகவானுக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே கிடையாது. சுதந்திரமானவருக்கு தான் அந்த ஸ்வராட் என்ற பட்டம். ஆனால் நமக்கு சிறு சுதந்திரம் உண்டு. அதுலயும் தேவர்களுக்கு எல்லாமே தேவர்களை படைத்த பிரம்மருக்கு தேவர்களை விட அவருக்கு சுதந்திரம் அதிகமானது. நமக்கெல்லாம் கொஞ்சம் இருந்தா நமக்கு ஒரு
5% 10% சுதந்திரம் இருந்தா அவருக்கு வந்து ஒரு 20% 30% சுதந்திரம் உண்டு. நல்ல முழு 100% வந்து சுதந்திரமானவர் எல்லாம் வல்ல இறைவன். அவரை தவிர வேறு யாருமே கிடையாது. ஏனென்றால் அனைத்தும் அவரிலிருந்துதான் தோன்றுகின்றது. நமக்கு என்னெல்லாம் தேவைகள் இருக்கோ அனைத்தையும் பூர்த்தி செய்பவரும் அவர்தான். சோ அவரின்றி இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே கிடையாது என்பதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். ததைஷ்ய தியோனின் யஜ்ஞ ஆவ்ய வஷ்ய முழுமுதற் கடவுளின் அவர் உடலில் யஜ்ஞம் என்பது ஒரு பகுதி. மாயா அவர் ஆற்றலின் வழியே கிரகீத ஊக்குவிக்கப்பட்டு வாராக காற்று பண்டியின் தனோ அவரின் வடிவம் மகாத்மன பரமோஷ பகவானின் கௌரவ்ய ஓ விதுரனே மஹ்யாம் உலகிற்காக விக்ஷதோ இரு எதிரிகளில் விமர்த்தனம் சண்டை தீத்தர்ஷீர பார்க்க ஆர்வம் கொண்டு இந்த காட்சியை பார்க்க ஆர்வம் கொண்டு பிரம்மர் மற்றும் பிற தேவர்கள் எல்லாம் அந்த இடத்தில் வரக்கூடியதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங்கே. இதுல அது சம்மரி அதுதான். ஆகாத் ரிஷிபி ஆகாத் வரும் ரிஷிபி முனிவர்களால் விரத உடன் போதல் ஸ்வராத் பிரம்மா. இந்த இடத்துல பிரம்மாவை வந்து ஸ்வராத்தாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா மற்ற உயிர்காழிகளை விட அவருக்கு இன்னும் கொஞ்சம் அதாவது சுதந்திரம் என்பது அதிகம். அவர்தான் இந்த 2ஆம் படைப்புல எல்லா ஜீவன்களையுமே அவர்தான் படைத்தார். குரு மரபினை சார்ந்தவர் யாரு? அதாவது பிரம்மா. அண்டத்தில் அதிக சுதந்திரம் பெற்றவரும் அவர்தான். பகவானுக்கு அடுத்து நெக்ஸ்ட் யாருக்குன்னா பிரம்மதேவருக்கு தான். தன்னை பின்பற்றுபவர்களுடன் வந்து காட்டுப்பன்றியின் வடிவத்தில் இருந்த அதாவது வாராக ரூபத்தில் இருந்த பரமபுருஷ பகவானுக்கும் அசுரனுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த சண்டையை வந்து அவர் காணுற்றார், அதை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று இந்த பதத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ பரமபுருஷ பகவானுக்கும் அசுரனுக்கும் இடையில நடந்த சண்டை வந்து ஒரு பசுவை ரட்சிப்பதற்காக 2 காளைகள் மோதிக்கொண்டால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது என்று முந்தைய பதத்திலையும் அதே அந்த இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து பொருளுரையில நாம் இந்த இடத்துல பார்க்கின்றோம். கோலாகிய பூமி கோ அல்லது பசு என்று அழைக்கப்படுகின்றது. அந்த பூதாயி பசுவுக்கு நம்ம ஒப்பிடப்படுகின்றது. காளைகள் பசுவினுடன் உறுதியாக இணைவதற்காக தங்களுக்குள் சண்டை படுபவரை போல அசுரர்களுக்கும் பகவானுக்கும் உள்ள இருக்கக்கூடிய அல்லது அவரது பிரதிநிதிக்கும் இடையில வந்து பூமியில் ஆதிக்கம் செலுத்த எப்பொழுதும் சண்டை நடைபெற்று கொண்டுதான் இருக்கும். எப்பொழுதுமே இங்க சண்டை நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஒருத்தரை மிஞ்சி ஒருத்தர் இல்லையா? பதவியினுடைய இது. இங்க பகவானுடைய நோக்கம் இந்த பூமியை வந்து செழுமையாக்கணும். ஆனால் அதே அசுரர்கள் கைகள் சென்று விட்டால் இங்க நியாய தர்மம் என்பது எதுவுமே இல்லாத சுவடி ஆகிவிடும். அதனால்தான் பகவான் வந்து தேவர்கள் சார்பாக அவரே வந்து முன்னின்று இந்த போரை வந்து நடத்துகிறார். இடையில் சண்டை போடுறது போது அசுரர்களும் பகவானும் அவரது பிரதிநிதிக்கு இடையில இந்த பூமியில் ஆதிக்கம் செலுத்த எப்பொழுது தொடர்ந்து சண்டை நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இங்கு பகவான் குறிப்பாக யஜ்ஞவாயவ என்று வர்ணிக்கப்படுகின்றார். ஒருவர் பகவான் சாதாரண பன்றியின் வடிவத்தில் இருக்கின்றார் என்று கருதவே கூடாது. அவர் எந்த வடிவத்தையும் எடுக்க முடியும். அவர் எல்லா வடிவங்களையும் நிலையாக கொண்டிருக்கிறார். அவர் எறும்பிலிருந்து இல்லையா பிரம்மா வரைக்குமே அவர் எந்த வடிவத்தை வேண்டும் என்றாலும் எடுக்கலாம். அவர் எல்லா வடிவங்களையும் நிலையாக கொண்டிருக்கிறார். அதாவது நித்தியமாக கொண்டிருக்கிறார் என்று பொருள். மேலும் எல்லா வடிவங்களும் அவரிடமிருந்துதான் வெளிப்படுகின்றன. இந்த காற்று பண்ணின் வடிவத்தை ஒரு சாதாரண பன்றியின் வடிவமாக கருதவே கூடாது. அவரது உடல் உண்மையில் முழுவதுமே யக்ஞா அல்லது வணங்கத்தக்க காணிக்கைகளால் ஆனது. யக்ஞா அப்படின்னா நம்ம யக்னேஸ்வரர் கூட இந்த பரமபுருஷ பகவான் என்றுதான் நம்ம படிச்சிருக்கோம். அதேதான் இந்த இடத்துல விஷ்ணுவுக்கு காணிக்கையாக தரப்படுகின்றது. யக்ஞா என்றால் விஷ்ணுவினுடைய உடல். அவரது உடல் ஜட பொருள் கிடையாது. அது அத்வைதம் அனந்த ரூபம். அதனால் அவரை ஒரு சாதாரண பன்றியாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. பிரம்மா இந்த பதத்தில் ஸ்வராத் என்று வர்ணிக்கப்படுகின்றார். இந்த ஜீவராசிகளை விட வந்து ஒரு படி மேலதான் அவரது. உண்மையில் பகவானுக்கு மட்டுமே முழு சுதந்திரம் உரிமையானது. ஆனால் பரமபுருஷ பகவானின் அங்கமாக எல்லா உயிர் பொருள்களுக்கும் நிமிட அளவு சுதந்திரம் நமக்கு இருக்கு. மைன்யூட் சுதந்திரம் நம்ம எல்லாருக்கும் கூட உண்டு. ஆனால் அந்த அத்துணூண்டு சுதந்திரத்தை உபயோகப்படுத்தி நாம் என்ன செய்யறோம்? பெரிய பிரளயத்தையே உண்டாக்கி விடுகின்றோம் குடும்பங்கள்ல.
ஆனால் பிரம்மா வாழும் எல்லா பொருட்களுக்கும் தலைவர். அதனால் எல்லாரை விட அதிகமான சுதந்திரம் ஒன்று அவருக்குத்தான் உண்டு. முதலில் பகவானுடைய நாபியிலிருந்து தோன்றியவர் பிரம்மா. அவர் பரமபுருஷ பகவானாகிய கிருஷ்ணரின் பிரதிநிதி ஆவார். அண்டத்தின் எல்லா செயல்களுக்கும் தலைமை தாங்கும் உரிமை பெற்றவர் யார் என்றால் பிரம்மதேவர். மேலும் எல்லா தேவர்களுக்கும் மற்றும் அவருக்காக பணி செய்கிற தேவர்களும். ஆனால் அவர் இங்கு ஸ்வராட் என்று வர்ணிக்கப்படுகின்றார். எல்லாமே அவருடைய கட்டளையின் பிறகுதான் செயல்படுத்தப்படுகின்றது. ஆனால் அவர் இங்கு ஸ்வராட் என்று வர்ணிக்கப்படுகின்றார். அவர் எப்பொழுதும் சிறந்த முனிவர்களாலும் உன்னத ஆய்வாளர்களாலும், அதாவது இன்க்விஸ்டிக்கா இருக்கிறவங்க, அதாவது சூழ்ந்து வரப்பெறுகிறார். அதாவது ஒரு சங்கம் என்று சொல்லும் பொழுது இந்த மாதிரிதான், இப்படிதான் அந்த சங்கம் கூட ஏற்பட்டது. அசோசியேஷன், நாம எல்லாம் டெய்லி கோயிலுக்கு போறது மற்றும் அங்க இருக்கக்கூடிய பக்தர்களோட இணையறது. ஸோ அந்த அசோசியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர்கள் எல்லாரிடமும் பகவானுக்கும் அவர் அசுரனுக்கு நடந்த அந்த காலை போரை பார்க்க வந்தனர். ஸோ இங்க போர் நடந்துருக்கு, அவங்க இருவருக்கும் நடுவுல அதை காணணும் என்ற நோக்கத்தோட அவர்கள் அந்த இடத்தை அடைகிறார்கள். ஸோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருபேஷ கிருப சிந்துபிய வச்ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 राम।